பிரேசு இல்ல என்ன 2 பேரும் நின்னு என்ன பார்த்துட்டு நிக்கிய? காலையில வயலுக்கு வந்திருக்கேன் வெள்ள பண்ணிட்டேன். சரி அதான் பாத்துக்க தண்ணி இல்ல. மழையில வாக்கியெல்லாம் நிறைய தண்ணி போச்சு, என்ன தண்ணியே காணும். அதை திடீர்னு வயலுக்கு வந்தோம்ல, வயலுக்கு வந்தோம்னா சரி நம்ம வயலில் தான் நடக்குது. ஆமா வயலுக்கு வரும்போது நம்ம எப்பவும் வாய்க்கால் தாண்டி தானே வரணும். ஆமா அதான் சரி உள்ள எட்டி பார்க்க தண்ணி திடீர்னு குறைஞ்சி போயிடுச்சு. யாமன தண்ணி நின்றுட்டு வேக்க எங்கேயும் உடச்சி போயிட்டான். சரியால உடக்கும். சரி சரி அதான் தண்ணி அடைச்சாங்க, டேம்லேயே அடைச்சிட்டாங்க. அதான் இப்ப என்ன பண்ண போறோம் தெரியுமா? தண்ணி கம்மியாயிட்டா மேக்க போய் பார்க்க போறோம். சரில எவ்வளோ என்னடா இது பயங்கரமா உடஞ்சிருக்கா. ஒரு சைடு வழியே காணுமல. இது வந்து என்ன ரோடுனா